இல்லை சாச்சா. எதா இருந்தாலும் மனசை விட்டு சொல்லுங்க மோகனே. நம்ம இதில் பொண்ணை தான் பார்க்க முடியாது, ஒரு போட்டோவாச்சும். அட, இதை கேட்கத்தான் வந்தீங்களா? நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். இதுக்கு போய் ஏன் இடி அபத்தை புளியிற மாதிரி இப்படி நெளியறீங்க? நீங்க கவலைப்படாதீங்க மோனே. ஏ மச்சான், என்னை மீறி ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டாரு. ஆனா ஒண்ணு மோனே, நீங்க மட்டும் அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னு வைங்க, வேற எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டீங்க மோனே. வந்துட்டமா. என்ன விசாரிச்சிங்களா? ஏமா, இந்த காலத்துல மகருக்கு யாரு மாப்பிள்ள குடுக்குறா? மகருக்கு மாப்பிள்ள வரதே பெரிய விஷயமாச்சே. அதென்ன, எனக்கும் பயமா இருக்கு. கை கூலியும் வேணாங்கிறாங்க, நகை நட்டும் உங்க இஷ்டத்துக்கு போடுங்கிறாங்க. மாப்பிளைக்கு ஏதாவது குறைகளை இருக்குமோ? பாத்தியா பாத்தியா, ஒருத்தர் கை கூலி வேண்டாம்னால அவரு நுண்டியா முடமானு யோசிக்க ஆரம்பிச்சிடல. மாப்பிளைக்கு எந்த குறையும் கிடையாது. ஆனா ஆனாலும் என்ன இருக்கிறீங்க மாப்பிள? நம்ம சர்மிளி போட்டோவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. போட்டோவெல்லாம் கொடுக்கறது நமக்கெல்லாம் வழக்கம் இல்லையே. நான் வேணா நம்ம மச்சாங்கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா? கேட்டு பாருங்க. வாங்க மாப்பிள, இப்ப வந்திய? இப்பதான் வந்த மச்சான். அப்புறம் என்ன விஷயம்? எல்லாம் நம்ம சர்மிளா விஷயம் தான் மாப்பிள. நம்ம சர்மிளா போட்டோவை பார்க்கணும்னு ஆசையா இருக்காரு. அதுக்கு நீ என்ன சொன்னீங்க? மச்சான கேட்டு வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டேன். என்ன மாப்பிள, நீங்களே தெரியாத மாதிரி பேசுறீங்க. நம்ம ஊரு நடைமுற போக்குவரத்து உங்களுக்கு தெரியாதான? அது மட்டும் இல்ல மாப்பிள, நீ பொண்ணுக்கு என்ன குறைச்ச? அவ ராணி மாதிரி. நான் மட்டும் ஊன்னு சொன்ன அவளை கட்டிக்கிறதுக்கு 1000 ராஜா இருக்கும். ஏதோ போனா போகுதே, நல்ல குடும்பமா இருக்குதேன்னு பார்த்தா இத பாருங்க மாப்பிள. போட்டோ பார்த்துதான் கல்யாணம்னா என் பொண்ணுக்கு அப்படியே குழந்த மாப்பிள்ள வேணாம். நான் வேற போட்டோவை கொண்டு வந்து காட்டுறேன்னு மாப்பிள்ள கிட்ட வீரப்பா சொல்லிட்டேன்னு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. இப்படி உசு பேத்தி உசு பேத்தி என்ன ராணகளம் ஆக்கிட்டாங்களே. எனக்கு நிறைய வேலை கிடக்குது. போங்கக்கா, நானே இவ்வளோ ஆசையோட பேச வந்தேன். நீங்க இப்படி கடிச்சு துப்புனா என்ன பேசுறதா? சரி சொல்லு. இல்ல, அம்மா கிட்ட மாப்பிள்ளைய பத்தி கேட்டேன். அம்மா சிரிச்சுக்கிட்டேன்.